Rupees come. Sorry? Rupees. Rupees? 50 rupees? Okay. Name? Aman. அமனுடைய ராசியில் நல்ல நேரங்களை பாரு. குட் டைம் அண்ட் பேட் டைம். அமல் ராசியில் குட் டைம் அண்ட் பேட் டைம். காட் பிளஸ். வெளி வராங்களா? Your ராசியில் குட் டைம், வெரி குட் டைம், நோ ப்ராப்ளம். யுவர் ராசி இஸ் முருகன். ஓகே. முருகன் பகவான். ஓகே. யுவர் ராசி வெரி குட் டைம், நோ ப்ராப்ளம். திஸ் பேட் டைம் வந்து 2012 பேட் டைம் ஓவர். யுவர் ராசி ஃபாதர் மம்மி பிரதர் சிஸ்டர். யுவர் ராசி வந்து வெரி குட் பவர்ஃபுல். ஓகே. திஸ் ராசி வந்து 7 இயர்ஸுக்கு வெரி குட் டைம். ஓகே. திஸ் அதாவது உங்கள் ஏஜ் வந்து 82 வரைக்கும் இருக்குது. 80 லாஸ்ட் ஏஜ். ஓகே. லாஸ்ட் ஏஜ் வந்து 82 வரைக்கும் இருக்குது. யுவர் மேரேஜ் டைம் அதாவது 27 மிஸ்ட்டு 31. 31. ஓகே. நோ ப்ராப்ளம். காட் ப்ளஸ். ஓகே. ஓன் பிஸ்னஸில் ஓன் பிஸ்னஸ். ஓகே. மற்றபடி உங்கள் ராசிக்கு வந்து நல்ல நேரமாக தான் இருக்குது. நோ ப்ராப்ளம். குட் டைம் ஓவர். இவர் ராசியில் பார்த்து ஓகே. ஓகேவா? யுவர் ஃபேமிலி நெக்ஸ்ட் நேம் இருக்கா? சாரி? நெக்ஸ்ட் நேம். நெக்ஸ்ட் நேம்? ஃபேமிலி நேம் வேற? வேறு யாருக்கும் பார்க்கணுமா? It's telling whatever you want to do, it's Sorry? It's telling you your family was another problem was வேறு யாருக்கும் பார்க்கணுமான்னு கேட்குறாங்க. அவங்க ஃபேமிலியில் யாருக்கும் பார்க்கணுமா கேட்குறேன். another your family was doing Acha, no, that's it. Done. ஓகே. Thank you. Done? ஓகே. Okay.